மக்கள் பக்கம் சேனலுக்கு வருகை தந்த உங்களுக்கு எங்களின் இனிய வணக்கம். 2020ஆம் ஆண்டு முடிந்து 2021ஆம் ஆண்டு பிறந்துள்ளது. இந்த ஆண்டு அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஆண்டாக அமையட்டும். இதுநாள் வரை இருந்த பிரச்சனைகளும் துயரங்களும் நீங்கி வாழ்வில் ஆனந்தமும் ஐஸ்வர்யமும் பெருகி ஆரோக்கியத்துடன் நீடோடி நீங்கள் வாழ புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறி மனதார வரவேற்கின்றது மக்கள் பக்கம் சேனல். மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த சேனலில் சமுதாய சிந்தனை நோக்கில் மக்களின் பல்வேறு கருத்து பதிவுகள், அரசியல், சினிமா, மருத்துவம், விளையாட்டு மற்றும் பல துறை சார்ந்த மக்களின் கருத்து பதிவுகள் ஒளிபரப்பப்படுகிறது. மண் சார்ந்த, மக்கள் சார்ந்த புதிய நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாக உள்ளது. கண்டு ரசியுங்கள், நல்ல ஆலோசனைகளையும் தெரிவியுங்கள். மக்கள் பக்கம், பீப்புள்ஸ் பேஜ், இது உங்கள் பக்கம். மக்களின் பக்கம் என்றும் மக்களின் பக்கமே. மக்கள் பக்கம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.